பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டுங்க, வேறு லெவல் அவர். ஆக்சுவலாக அவர் வந்து சார் ரிட்டையரி ரூம் இருக்குது, 2 ரூம் இருக்குது, எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஃபண்டு வந்து கொடுக்கறதில்ல. ஸோ அதனால் வந்து ஃபண்ட் இல்லாதனால அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேணும்னாக்கா போய் பாருங்கள், போய் பார்த்துட்டு வேணும்னா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் நல்லா தாங்க இருக்குது. வாஷ்ரூம்ஸ் இருக்குது அண்ட் தண்ணிங்க, கண்டிப்பாக தண்ணி வருதுங்க பாருங்கள். ஆனால் வாஷ்ரூமும் தனியாக செப்பரேட்டாக இருக்குது, இது செப்பரேட் ரூம் மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். திருச்செந்தூரில் 2 ரிட்டையரிங் ரூம் இருக்குது. ரிட்டையரிங் ரூம் 1 இருக்குது, 2 இருக்குது. அப்போ வந்து 2 ரூம் நம்பர் 2ல் இருக்கேன். ஸோ ஸ்டேஷன் மாஸ்டர் அதான் சொன்னார், நீங்கள் போய் பாரு, சாவி தரேன், உனக்கு ஓகேனாக்கா ஸ்டே பண்ணிக்கோ, பிரச்சனை கிடையாதுன்னு சொன்னார். நான் போய் பேசலாம் அவர்கிட்ட, சார் ரூம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பார்க்கலாம் ஸ்டே பண்ணலாம் இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு சாயந்தரம் தான் ட்ரெயின், நைட்டு தான் ஆக்சுவலாக. இதுக்கு எவ்வளோ வேலைன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்னாக்கா அதோட ரேட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த ரிட்டைல் ரூம் எடுத்துருக்கேங்க, 250 250 ரூபா ஆச்சு. ஆக்சுவலாக வெளியில் போனாக்கா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, ஏசி நான் ஏசி ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது, நல்லா டீசெண்டாகவும் இருக்குது. பட் ஆனால் நான் வந்து ரிட்டைல் ரூம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் கவர் பண்ணணுன்றது என்னோடய விருப்பம். அதனால் இதை கவர் பண்ணுவேன். இங்கே ரூம் எடுத்தால் தான் நம்ம தங்க முடியும், தங்கினா தான் வீடியோ எடுக்க முடியும், வீடியோ எடுத்தால் தான் நம்ம போட முடியும், இங்கே பார்க்க முடியும். ஏன்னா திருச்செந்தூரில் ரிட்டையரிங் ரூம் அப்படின்ற ஒரு வீடியோ நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு வீடியோ கூட இல்லை யூடியூப்பில், யாருமே இதை பற்றி போட்டதும் கிடையாது. ஸோ நம்ம வந்துருக்கோம், நம்ம போடலாம்னு சொல்லிட்டு போடுறோம். அண்டு லைட் ஒர்க் ஆகுதுங்க, அண்டு 2 ஃபேனும் ஒர்க் ஆகுது. போட்டுட்டு போனேன், வரும்போது ஒர்க் ஆச்சு, அவ்வளோ நேரம் ஆச்சு அது சுற்றுறதுக்கு. ஓகே, இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அண்டு டேபிள் இது பாருங்கள், வெளில போயிட்டு ஷாம்பு வாங்கினாங்க குளிக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த சோப் வந்து இருக்குது, மதுரையில் வாங்கின சோப்பு பேக்கில் இருக்குது, அது அப்படி இருக்குது, அதை யூஸ் பண்ணிப்பேன். அண்டு மொபைல் சார்ஜ் போட்டிருக்கேன், ப்ளக் பாயிண்ட்டாக ஒர்க் ஆகுது. அண்டு வாஷ்ரூம் நீட் அண்ட் க்ளீனாக தாங்க இருக்குது, லைட்டும் எரியுது. ஸ்டேஷன் மாஸ்டர் ரொம்பவே ஸ்வீட்டாக பேசினார், ரொம்ப பொலைட்டாக இருந்தார் பேசுறதுக்கு. அண்டு சொன்னார், ஃபண்ட் அந்தளவுக்கு எங்களுக்கு கிடையாது இல்லைங்க, நீங்கள் ஆக்சுவலி நீங்கள் போங்க, வந்து பெட்டு மேலே போடுற பெட்ஷீட்டும் தலையணையாக நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி எடுத்துகிட்டு வரட்டும். நான் அதுக்குள்ளே ஷாம்பு வாங்கிட்டேன், சோப்பு இருக்குது, குளிச்சுட்டு வெளில போய்ட்டு பக்கத்தில் தான் இருக்குது பஸ் ஸ்டாப்பு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே எதிர்க்கவே இருக்குங்க பஸ் ஸ்டாப்பு. போனீங்கனாக்கா நம்ம வந்து எங்கன்னா போகலாம். இது எந்த வீடியோவில் போடுது, இது ஆக்சுவலாக அடுத்த வீடியோ போடுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அங்கே ட்ரெயின் வாங்கணும் முடிச்சாச்சு. ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக இருக்கும். போய்ட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். ஹலோ கைஸ், அவ்வளோதாங்க, குளிச்சு கிளம்பியாச்சு. ரூம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு ரூம் இருக்குது, ஆனால் இது அந்த டோருக்கான ரூம், இது வந்து ஓப்பன் பண்ண முடியாது, கையில் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணல நான். அண்டு பார்த்தீங்கன்னாக்கா 2 சேர் இருக்குங்க. உள்ளே என்னென்ன இருக்குது காமிங்க, 2 சேர் இருக்குது, தூசாக இருக்குது, நம்ம இப்போ உட்காந்து போட்டதில்லை. அண்ட் இங்கே வந்து துணி மாட்டி வைக்கிற அந்த கிளிப் இருக்குது. அண்ட் இங்கே ஒரு லேம்ப் இருக்குது, நைட் லேம்ப்பு. அண்ட் இங்கே வந்து ஒரு டியூப் லைட் இருக்குது, அண்ட் இங்கே ஒரு டியூப் லைட் இருக்குது, அண்ட் அங்கே ஒரு டியூப் லைட் இருக்குது. 2 ஃபேனும் ஓடுது. பெட்ஷீட் மட்டும் தரேன்னு சொன்னார் ஸ்டேஷன் மாஸ்டர். தந்தாருனாக்கா பெட்ஷீட் போட்டு கொஞ்ச நேரம் தலைக்காணியாக நம்ம பேக்கை வச்சு பேக் மேலே நம்ம டவுலை போட்டு படுக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. நம்மளோட ஃபேவரட்டு பர்ஃப்யூமு. அண்டு சார்ஜ் பாயிண்ட்டும் ஒர்க் ஆகுதுங்க, 2 பாயிண்ட்டும் ஒர்க் ஆகுது. அண்டு மிரர் இருக்குது. இந்த ட்ராயரெல்லாம் நான் யூஸ் பண்ணல, ஏன்னா ஏதாவது உடஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே எதுவுமே தொல்லை, வெறும் இதுமாதிரி சின்ன திங்ஸ் வைக்க மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். அண்டு இது சுவிட்சுங்க, நம்ம ஃபேனு லைட்டுக்கான சுவிட்சு. அண்ட் இது வந்து வாஷ்ரூமுக்கான லைட்டு சுவிட்ச் இங்கே இருக்குது. அண்ட் வாஷ்ரூம் நல்லா க்ளீனாக தான் இருந்துச்சு. அவ்வளோதான், அங்கே பாருங்கள், நான் உபயோகப்படுத்துகிற பொருள்லாம் அங்கே இருக்குது. அவ்வளோதான். ஸோ இதுதாங்க திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற ரிட்டையரிங் ரூமோட ஒரு ஓவர்வியூ. ரூம் ஆக்சுவலாக நல்லா தாங்க இருக்குது, எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லு அதுமாதிரி எதுவும் வரல, நல்லா தான் இருக்குது ரூம். ஸோ ஒர்த்து தான், 250 ரூபா கொடுத்து நம்ம ஸ்டே பண்ணலாங்க. வெளில போய் ஸ்டே பண்ணுறதுக்கு இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். நான் ஸ்டே பண்ணலாம்னா வீடியோ எடுத்து காமிக்க முடியுது. ஏன்னா திருச்செந்தூரில் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ரிட்டையர் ரூமை பற்றி ஒரு தகவலுமே இல்லை யூடியூப்பில். ஸோ நம்ம போட்டுக்கிடுவோம், யாருக்கா யூஸ் ஆகும்.
அவ்வளோதாங்க. இப்போது நான் இங்கேருந்து கிளம்பி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் பேருந்து நிலையம் இருக்குது. அங்கேருந்து நம்ம வந்து நாகர்கோவில் போகிற வண்டியை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி நம்ம வந்து மணப்பாட்டு போகலாம். மணப்பாட்டு சர்ச்சு போகணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆக்சுவலாக திருச்செந்தூர் வரணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. நம்ம வந்து நிறைய இடம் கவர் பண்ணிட்டோம். கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் அண்டு திருச்செந்தூர் ரொம்ப முக்கியமாக வரணும்னு நினச்சிருந்தேன். வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து மணப்பாட்டு போகலாம். ஓகேங்களா? ஒரு நல்ல விஷயம் என்னக்கா, இதுமாரி லோகோமோட்டிவ் சவுண்டெல்லாம் நம்ம கேட்கலாம் இங்கே இருந்தோம்னாக்கா. அங்கே பாருங்கள், திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வர பேசஞ்சர். பாருங்கள், நம்ம ரூமுக்கு வெளியவே ட்ரெயின் தான் இருக்குது. அந்த பக்கத்து வந்து திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வந்திருக்கிற பேசஞ்சர் அது. இங்கே இருக்கிறத வந்து நம்ம வந்த திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் எக்மோர்லேருந்து. ஆனால் வெளியில் வந்து ரூம் இப்படி தாங்க இருக்குது. இங்கே வந்து ரிட்டையரிங் ரூம் 1 அண்ட் ரிட்டையரிங் நம்பர் 2. நம்ம வந்து 2ல் இருக்கோம். ஓகேங்க, நான் அப்படியே கிளம்புறேன். கிளம்பிட்டு மணப்பாடு போயிட்டு மணப்பாடு சர்ச்சில் போயிட்டு வ்ளாக் பண்ணுறேன். கோப்ரோ எடுத்து வந்திருக்கேன். தேவையில்லாத ஒரு பொருள் வந்து இருக்குது பேக்கில். கோப்ரோ யூஸ் பண்ணுறதே கிடையாது இப்போலாம். பட் எல்லாம் யூஸ் பண்ணோம். இப்போது கோப்ரோ எடுத்துட்டு நம்ம வந்து மணப்பாடு போகலாம். ஓகேங்களா? வெளில போயிட்டு நிறைய ஹோட்டல் இருக்குங்க. சைவ ஹோட்டல் நிறைய இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா மெயின் ரோட்டில் ஃபுல்லாக சைவ ஹோட்டல் நிறைய இருக்குது. போயிட்டு ஒரு நல்ல சைவ ஹோட்டலாக போய் பார்த்துட்டு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பஸ் பிடிச்சி மணப்பாடு. ஓகேங்களா? பாய்.